மிஸ்டர் ஜீவன், நான் என்ன பிளான் கொடுத்தா நீங்க என்ன பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி வச்சிருக்கீங்க சவுண்ட் சொல்யூஷன்ல? நீங்க கொடுத்த பிளான் தான் எக்ஸிக்யூட் பண்ணிருக்கேன். எங்க நான் கொடுத்த பிளான் காட்டுங்க. இதான் நான் கொடுத்த பிளான். இதே எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்க சார். இது நீங்க என்கிட்ட கொடுத்த பிளானே கிடையாது. ஸ்டாப். உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல சூப்பர்வைசர் அண்ட் மேனேஜருக்குள்ள ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லைன்னா இந்த மாதிரி தாங்க நடக்கும். இந்த சிச்சுவேஷனை நீங்களும் ஃபேஸ் பண்றீங்களா? இந்த மாதிரி சின்ன மிஸ்கம்யூனிகேஷன்னா பெரிய பெரிய நஷ்டத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுங்க. இதை சால்வ் பண்றதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு பார்க்கலாமா? உங்க டே டு டே ஒர்க்கை போட்டோவோட அப்டேட் பண்றது, உங்க சைட் சூப்பர்வைசருக்கு பிளானை கரெக்டா விஷுவலா எக்ஸ்பிளைன் பண்றது, சைட்ல குவாலிட்டி செக் பண்றப்போ வெறும் வேர்ட்ஸ்ல சொல்லாம இமேஜ் மூலமா எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு பல ஸ்டெப்ஸ் நீங்க எடுக்கலாம். இவ்வளோ ஸ்டெப்ஸ் சொல்றீங்க, இதெல்லாம் எப்படி ஈஸியா பண்றதுன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாத்துக்கும் ஈஸியான அஃபோர்டபுளான ஒரு சொல்யூஷன் தான் டோகோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆப். இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? பயோல இருக்கிற லிங்கை இப்பவே கிளிக் பண்ணுங்க.